Dear friends, this is S.P. Balasubramanian. Since about in the morning, I got about 20 calls asking about the welfare of Janaki Amma. Somebody has in the social media or somehow, they said, she is no more. What nonsense is it? What nonsense? I talked to her and she is doing very, very, very well. You see, what happens is if people love some artist to the core, they may have a heart attack. Please use social media for positivity. Don't make fun of these things. Don't utilize social media for adverse things. Please, long live Janaki Amma. She is very safe and she is very healthy. Yeah, why do you do all these things, gentlemen? Shall I call you gentlemen? God bless us all. Good afternoon. I had a conversation with my doctors today and everything seems normal. That is, as I had said yesterday, he is responding. He is totally 90% out of sedation. And he's doing well. He is responding to the doctors and the treatment. I cannot say enough that we as a family are very grateful for all the love and affection and the prayers that have come my father's way. And also grateful to the MGM Health Center and the doctors who have been diligently working on my father and his treatments and make sure that he is going to recover from this illness. Thank you all again, and let's keep praying, and hopefully we will see father as early as possible. It is a good day for everybody who are following my updates and expecting my father's speedy recovery. Having said that, I just want to make a few points. Not actually one point. There have been a lot of people asking me to put up these posts in Tamil. The reason why I choose to speak in English is because Dad has a lot of fans all over the country. For me to put up updates in Tamil, Telugu, Hindi, Kannada, Malayalam, or all the other languages that I hear sung in would be very time consuming for me. I am in between prayers and talking to doctors and putting up updates for all his fans. So please understand. If there are people who don't understand what I'm trying to say, please explain it to those people what I am saying, so the news will spread. And the person. Balu, சீக்கிரம் எழுந்து வா. உன்னை பார்க்க நான் காத்திருக்கேன்னு நான் சொன்னேன், கேட்கல, நீ கேட்கல, போயிட்ட. எங்க போன? கந்தர்வர்களுக்காக பாடுறதுக்காக போயிட்டியா? இங்கே உலகம் ஒரு சூன்யமாக போச்சு. உலகத்தில் ஒன்றும் எனக்கு தெரியல. பேசுகிறதுக்கு பேச்சு வரல, சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, என்ன சொல்கிறதுன்னே தெரியல. எல்லா துக்கத்துக்கும் ஒரு அளவு இருக்கு, இதுக்கு அளவு இல்லை.
அவர் இல்லைங்க, நாளைக்கு இருக்க மாட்டாரு, இன்னொரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ல நம்ம பார்க்க மாட்டோம் அப்படின்னு. அது எப்படி என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு வீடு பக்கம் தான், அட்லீஸ்ட் நீங்க வண்டியில போகும்போது பார்த்துட்டா ஓரளவுக்கு மனசு ஆறுதலா இருக்கும்னு சொல்லி வந்திருக்கேன். வேற ஒண்ணு சொல்றேன், உலகளாவிய ஒப்பற்ற பாடகரை தமிழ் திரையுலகம், இந்தி திரையுலகம், இந்திய பெருந்தமை கண்டம் இழந்துவிட்டது. இவர் அளவிற்கு அதிக மொழிகளில் பாடியவர் நமது கண் முன்னே இந்த நூற்றாண்டில் யாரும் இல்லை எனலாம். அந்த அளவுக்கு இனிமை வளம் கொண்டவர். எனது ராஜாதி ராஜ ராஜ குலோத்துங்க அந்த நீண்ட படத்தின் தெலுங்கு பதிப்பில் 5 பாடல்களை ஒரு அரை மணி நேரத்தில் பாடி முடித்தவர். அதில் அந்த சொர்ணலதாவுடன் நான் பாடிய ஒரு பாடலை அவர் நீண்ட பெரிய மூச்சு இழுத்து பாடி என்னால் முடியலப்பா அவ்வளோ நீளமாக எழுதியிருக்கேன்னு என்னை பாராட்டினார். அவருக்கு இதுவரை கிடைத்த புகழ்கள் ரொம்ப குறைவு. இந்திய அரசாங்கம் அவருக்கு மாபெரும் சிறப்பு செய்து அவரது ஆன்மா சாந்தியடைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இது மிகப்பெரிய இழப்பு. அவர் மீண்டு வருவார் என்ற நம்பிக்கையுடன் இருந்தோம். கேப்டனோட குரல், அவர் குரலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்ததா மக்களுக்கு எல்லாருக்குமே இசையை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் எத்தனையோ எவர்கிரீன் சாங்ஸ் கேப்டனுக்கு அவர் பாடியிருக்காரு. ஆனால் என்றைக்குமே கேப்டனுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் அவர் மேலே ஒரு பெரிய மரியாதை. அது மட்டும் இல்லாமல் பரதன் என்ற படத்தில் எஸ்பிபி வந்து கேப்டனுக்கு அண்ணன் ரோல் நடிச்சிருப்பார். அந்த படமும் அந்த காட்சிகளும் மிக அருமையாக பேசப்பட்டது. இதெல்லாமே கேப்டன் இன்றைக்கி வந்து என்ன தான் கேப்டனும் ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் இல்லையே அவசியம் இன்றைக்கி நீங்கள் போய் கலந்துக்கணும், இப்போ போய் அவர் பார்த்துட்டு வரணும்னு சொன்னார். ஆனால் கேப்டன் எங்கள் குடும்பம் மற்றும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக இன்றைக்கி நான் எஸ்பிபி ஐயாவை அஞ்சலி செலுத்த வந்திருந்தேன். நன்றி, தேங்க்யூ. அவரோட பாடல்கள் மூலமாக இருந்துகிட்டே தான் இருக்கார். நான் இப்போ அவரை வழி அனுப்புகிற இந்த விழாவுக்கு வரும்போது அவரோட பாட்டு கேட்டு தான் வந்தேன். பிறந்ததுலேருந்து அவர் பாட்டு தான் கேட்டேன். நான் போகிற வரைக்கும் அவர் பாட்டு தான் கேட்டுப்பேன். ஏன்னா 45,000 பாட்டு பாடியிருக்காரு. ஸோ எல்லாருமே அவரை வந்து பார்க்கணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் இங்கே நிறைய பிரச்சனைகள், எஸ்பிபி சாருக்கு போயிட்டு வந்து கொரோனா வந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது அவர் கொடுக்குற பெரிய ஒரு அவமானமாயிடும். ஸோ தயவு செஞ்சு எல்லோரும் வீட்டில் இருந்தே அவங்களோட அஞ்சலியை கொடுக்கணும். அவர் எங்கேயும் போல நம்ம கூட பாடல் வடிவமாக தான் இருக்காருங்கிறத நான் பதிவு பண்ணிக்கிறேன். என் வீட்டில் ஒருத்தர் இழந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோ அன்பான மனிதர், எந்த மேடைகளில் பார்த்தாலும் யாராவது அத்து மீறி நுழைஞ்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க வந்தால் கூட சிரிச்சுக்கிட்டே கண்டிப்பார், இப்படி வரக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி.
அவர்கிட்ட எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா பாசிட்டிவிட்டிங்க. அவரோட ஷோஸ் இந்த யூடியூப்ல இருந்தால் போட்டு பாருங்கள், இல்லை நம்ம சேனல்ஸில் போட்டு பாருங்கள். சிங்கருங்கிறதெல்லாம் விட்டுடலாங்க, சிங்கர் சூப்பர் சிங்கர், அது 45 வருஷமாக பாடுறாரு, அதை விட்டுடலாம். ஆனால் அவர் கூட பக்கத்தில் இருந்தாலே செம்ம பாசிட்டிவிட்டி ஒன்று வந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து அவரோட மியூசிக் ரொம்ப பிடிக்கும். நான் கூட்டிகிட்டு போகலாம் கேட்பாரு, ஏன்பா உனக்கு வந்து வேலை வெட்டியே இல்லையா, இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வரியே, எனக்கு காசு கொடுக்குறாங்க நான் பாடுறேன், நீ ஏன்பா அழகிற அப்படி, இல்லைங்க உங்களை பார்த்தாலே போதும் அப்படியா அப்படி அப்படின்னு அவர் பக்கத்தில் இருந்தாலே அவ்வளோ பாசிட்டிவிட்டி வரும். இன்றைக்கி கூட அவரை பார்த்துட்டு போகணும்னு நினச்சது வந்து ஒரு சின்ன பாசிட்டிவிட்டி நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு பெரிய மகான் செத்து போயிட்டா, விவேகானந்தர் செத்து போனால் போய் பார்த்தோம்ல, அந்த பாசிட்டிவிட்டி தான். ஸோ அதை அவர்கிட்ட வந்து எல்லோரும் கற்றுக்கிட்டு அந்த குணத்தை எல்லோரும் எடுத்துக்கிட்டு சரணனுக்கும் அவரோட குடும்பத்துக்கும் ஆழ்ந்த அனுதாபங்கள். ஆனால் அப்பா கூடவே இருப்பார்னா தேங்க்ஸ். It's really a black day for the whole music fraternity. And I'm still not able to digest that this has happened. Ipo Bali sir paathapram kuda innume enak I'm still not able to believe it that such a day would come. Even till recently last month, before last month also, he was texting and sending voice notes and all that on WhatsApp. I remember all that. And we are so sad. I don't know how to express the grief, but his music will live on. And yeah, thank you Balu sir for everything that you taught us. Thank you sir, thank you sir. Sir, avanga ilappu enna mariyana oru per ilappa irukku nu neenga feel pandringa? Yo, romba periya ilappunga, ena innoru Balu sir vandu inume avladhan, ore oru Balu dhan. There was no Balu before, there was no Balu after, there is no Balu after. Enna indha pandemic irukkira time la neenga paathinga, na nethu kuda avaru vandu indha farm house kootnu varumbodhu road la ella லேடிஸு எல்லாருமே வந்து பூவெல்லாம் வந்து வீசுகிறாங்க, வீசிட்டு நாராயண நாராயண் கற்று தலைவா தலைவான் கற்று அப்புடின்னா அவர் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க. அதாச்சு ஒரு சின்ன சின்ன மாஸ்லேருந்து கிளாஸ் வரைக்கும் எல்லாருக்குமே வந்து அவர் ரீச் ஆகிருக்காரு. ஸோ ஐ திங்க் த கைண்ட் ஆஃப் லவ் ஹி ரிசீவ்ட் இஸ் சம்திங் ஃபெனாமினல். ஸோ இந்த பேண்டமிக் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா, ஆக்சுவலி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இது நடந்திருக்காது, பட் எனிடே வந்து இந்த பேண்டமிக் இல்லாமல் இருந்திருந்தா ஹோல் இண்டியா லெவலில், அதே உலக லெவல்லையே வந்து வேறு மாதிரி இது நடந்திருக்கும். பட் ஸ்டில் அப்போ கூட எல்லாருக்குமே, மீடியாவுக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு எஸ்பிபி ஃபேனாக வந்து நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாம் வந்து இந்த டைமில் கூட வந்து இதெல்லாம் கவர் பண்ணி அவர் பற்றி நாங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறோமோ நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க சார். அது நிறைய இருக்குங்க, அப்படி சொல்லப்போனால் நிறைய இருக்குது. ஏன்னா என்னோடய ஃபர்ஸ்ட் பாட்டு தேவிங்கிற படத்தில் தமிழ் தெலுங்கு ஒரேட்டு வந்தது. என்னோடய ஃபர்ஸ்ட் பாட்டு அவர் தான் பாடணும்னு ஒரு ஆசை இருந்தது சின்ன வயசுலேருந்து. அப்படியே தான் ஃபர்ஸ்ட் பாட்டு அவர் கூட ரெக்கார்ட் பண்ணாமல் நிறைய பாடல்கள் பாடி நிறைய பெரிய பெரிய ஹிட்ஸ் ஆகியிருக்கு. எல்லா மியூசிக் டேட்ஸ்க்குமே ஒரு உயிர் கொடுத்துருக்காரு அவர், அவரோட வாய்ஸ்னால குரலோட. ஸோ அவருக்கு நன்றி தான் சொல்லிக்க முடியும். அமைதியாக எனக்கு என்ன பேசுறதுன்னே எனக்கு புரியல. மோர் தென் 50 இயர்ஸ் அவனோட நான் வாழ்ந்திருக்கேன். என்னை பொறுத்தளவுக்கும் பாலு என் நன்மை, அவனுடைய ஸ்தூல சரீரம்தான் போயிருக்கிற விட அவன் ஆத்மா போலங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கேன். இந்த நிலம் உள்ளவளவும் நீர் உள்ளவளவும் காற்று இருக்கும் வரை 8 தலைமுறைக்கும் அவனுக்கும் மறைவே கிடையாது. அவன் ஆத்மா இங்கே தான் இருக்கும். ஏன்னா அவனுடைய குரலோசை உலகம் முழுவதும் அவனுடைய குரலோசைக்கு மயங்கி கிடக்கின்றது. இந்த காற்றலைகள் அவன் வாழ்ந்து கொண்டே இருப்பான், அவனுக்கு மறைவு இல்லை. என் நண்பன் எங்களோடு இருக்கிறான், இசையோடு இருக்கிறான், இந்த காற்றில் கலந்து இருக்கிறான்.
இந்த ஊழி உள்ளாகவும் அவனுக்கு மறைவு என்பது இல்லை. என்னை பொறுத்த அளவுக்கு அவனுடைய சூழல் சரீரம் தான் போயிருக்கிறது, ஆத்மா போகவில்லை. எங்க இதெல்லாம் நம்ம கேட்டு செய்யக்கூடாது, அவர்களே செய்வார். இந்த அரசு மரியாதையை நாங்கள் எழுதி கேட்பதற்கு முன்னாலே தமிழக அரசும் சரி மத்திய அரசும் சரி ஒரு மரியாதை கொடுத்து செய்தார், அதை நிச்சயம் செய்வார். அது அவர்களுக்கு புரியும். ஏன்னா மோடியிலிருந்து எல்லாம் கீழே மாநில அரசு வரைக்கும் அவருக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அரசு மரியாதையோடு போகிறார், நிச்சயமாக ரசிகளுடைய எண்ணம் நிறைவேறும், செய்வார். சார், திரைத்துறையிலேருந்து முக்கிய பிரபலங்கள் யாருமே வரலன்னு சொல்லி மன்னிக்கணும், அதுக்கு நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். நான் முக்கிய பிரபலம் இல்லையா? அவர் அவர்கள் சூழ்நிலை அவர்களுடைய சார் நம்ம சொல்ல முடியாது. மற்றவர்களை விமர்சிக்கவே விடாது. உன்னால் முடிந்தது நீ செய், மற்றவங்களை விமர்சிக்காது. அதற்கான காரணங்கள் எவ்வளவோ இருக்கும். பாரதராஜா ஏமாந்த காரணம் வேற யாரு? பாரதராஜா ஏமல்ல காரணம் வேற யாரு? நம்ம அதை தோண்டி எடுக்கல. மன்னிக்கணும்.
நம்மளுடைய உணர்ச்சிகள் நம்மளுடைய எண்ணங்கள் நிறைஞ்சிருக்கிற திரு எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்காக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி இப்போ நம்ம எல்லாருமே செலுத்தலாம். இந்த கூட்டம் நம்ம இங்கே கூடியிருக்கிறதே வந்து இந்த கடைசியாக வந்த இந்த குழலை பற்றி பேசுகிறதுக்காக தான். அதுக்கு முன்னாடி அப்பாவுக்கு சிகிச்சை கொடுத்த மருத்துவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டியது என்னுடைய கட்டாயம். அதனால் இந்த பக்கத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். டாக்டர் சபாநாயகன், டாக்டர் சுரேஷ் ராவ், டாக்டர் தீபக் சுப்பிரமணியம் அண்ட் டாக்டர் கிஷோர், இவங்க நாலு பேர் தான் முழுக்க முழுக்க அப்பாவுக்கு சிகிச்சை கொடுத்தவங்க. இவங்க நாலு பேருக்குமே நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். எங்கள் குடும்பத்தார் அனைவருமே இவங்களுக்கு நன்றி கடன்பட்டிருக்காங்க. இவங்க எங்கள் குடும்பத்தில் ஒன்றாயிட்டாங்க. ஆக்சுவலாக எங்கள் அப்பாவை அவ்வளோ அருமையாக பார்த்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு நாளுமே எல்லா விஷயங்களுமே என்கிட்ட பேசி என்கிட்ட கேட்டு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கணுன்னா கூட வந்து எங்கள் முழுசாக எங்கள் ஃபேமிலியோட கன்சல்ட் பண்ணி இது தான் நாங்கள் பண்ண போகிறோம், இப்படி தான் நாங்கள் சொல்ல போகிறோம் அப்படின்ற முழுமையாக அவங்க வந்து எங்களோட கன்சல்டேஷனோடு தான் அப்பாவுக்கு எல்லா சிகிச்சையும் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த பில்லிங் பிரச்சனை தான் அதுக்கு முன்னாடி பிரச்சனை. இதெல்லாம் வந்து சரி அதுக்கு முன்னாடி இருக்கிறது முடிஞ்சு போச்சு. புதுசாக இப்போது வந்து ஒரு பில்லிங்கிற ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. சிகிச்சை முடிஞ்சது, அப்பா காலமாயிட்டார். ஒரு குடும்பமாக நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு இந்த ஒரு சம்பவத்திலேருந்து மீண்டு வரத்துக்கு எங்களுக்கு அந்த சமயம் கூட இல்லாமல் டெய்லி ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு குரலையை வந்து கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வருத்தமான ஒரு நிலைமை. இருந்தாலுமே வந்து எம்ஜிஎம் ஹெல்த் கேர் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து முழுமையாக நாங்கள் நம்பி இங்கே வந்திருக்கோம். எங்களுக்கு அதில் எந்த வருத்தமும் கிடையாது. அதனால் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்றுன்னா எங்களுக்கு ஒன்றுன்னா இந்த ஹாஸ்பிட்டல் நிற்கும். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்றுன்னா எங்கள் குடும்பத்தார் எல்லோருமே வந்து நிற்பாங்க. ஸோ இந்த பில்லிங் பிரச்சனை அப்படின்னு வரும்போது வந்து இந்த மாதிரி பில்லிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து எங்களால் பே பண்ண முடியல. தமிழக அரசு அங்கே அரசுக்கிட்ட நாங்கள் வந்து பேசணும், அவங்க வந்து சீக்கிரமாக ரெஸ்பாண்ட் பண்ணலை. அதனால் நான் வந்து வைஸ் பிரசிடென்ட் கிட்டே போயிருந்தேன், இந்தியன் வைஸ் பிரசிடென்ட் கிட்டே போய் நான் பேசினேன். அப்புறமா அவங்க தான் வந்து களத்தில் இறங்கி வைஸ் பிரசிடென்ட் அங்கிளுடைய டாட்டர் வந்து பில்லு செட்டில் பண்ணாங்க அப்படின்னுலாம் வந்து ஒரு அருமையான ஒரு கதை வந்தது. இப்போ இந்த நீங்கள் வந்து என்ன கிளாரிட்டி கேட்கும்போதே அது உண்மை இல்லைங்கிற விஷயமும் உங்களுக்கு தெரியுது. அது ஒரு கிளாரிட்டியே இல்லாமல் எல்லாருமே வந்து அவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ணி அதை வந்து யார் ஸ்ப்ரெட் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த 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 விஷயத்துக்கே தேவையில்லாத இந்த மீட்டிங், இந்த மனஸ்தாபம், இந்த வருத்தம், இது எதுக்குமே தேவையே இல்லாமல் ஒரு விஷயம் அது வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சுருக்கு. என்ன பில்லிங் பண்ணாங்களோ அதில்
ஒரு பங்கு நாங்கள் பே பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தோம். ஒரு குடும்பத்திலேருந்து எங்கள் சைட்லேருந்து நாங்கள் அப்பப்போ ஒரு அமௌண்ட் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஓகேங்களா, இன்சூரன்ஸ் ஒரு போர்ஷன் வந்து கவர் பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் கடைசியில் அப்பா காலமான பிறகு நாங்கள் செட்டில்மெண்ட் ஏதாவது இருக்கா அப்படின்னு எங்கள் டாக்டர்ஸ் கிட்ட தான் நான் பேசிக்கிட்டேன். நான் சிஇஓ சார் கிட்ட, டாக்டர் அனுராதா கிட்ட கூட நான் வந்து எப்போவுமே பில்லிங் பற்றி எதுவுமே பேசலை. எங்கள் டாக்டர் தீபக் கிட்ட தான், என் நெருங்கிய நண்பர், அவர்கிட்ட பேசினேன். சார், பில்லிங் டிபார்ட்மெண்ட்டில் நான் யார்கிட்டயாவது பேசணுமா, ஏதாவது செட்டில் பண்ணணுமா அப்படின்னு கேட்டுனேன். எங்கள் அக்கௌண்டன்ட் இங்கே இருந்தாங்க. கடைசி நாள் அன்றைக்கி எங்கள் அக்கௌண்டன்ட்டும் இங்கே இருந்தாங்க. நாங்கள் காசோடு இங்கே வந்திருந்தோம். இருந்தாலுமே சேர்மன் அவர்கள்கிட்டருந்து எங்களுக்கு தகவல் வந்தது, அவங்கக்கிட்ட எந்த காசும் வாங்க வேண்டாம், எப்படி எவ்வளோ சீக்கிரமாக எவ்வளோ சுமூகமாக அப்பாவை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியுமோ அவங்களுக்கு எல்லா வசதிகளையுமே வந்து ரெடி பண்ணி அவங்கள தயவு செஞ்சு வழி அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் எனக்கு புரியல. அப்படின்னா நான் அப்புறமா வந்து செட்டில் பண்ணிட்டுங்களா ஐயா அப்படின்னு நான் கேட்குறப்ப கூட, காசு விஷயம் எதுவுமே இனிமேல் பேசாதீங்க அப்படின்னாங்க. இதுதான் நடந்த விஷயம். ஓகே, இதுக்கு எங்கள் குடும்பத்தினர் அனைவருமே வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். எங்களால் பே பண்ண முடியாதுன்றதுக்காக இல்லை. ஆமாம், நான் கேட்டிருந்தேன் அரசாங்கத்துக்கு, நான் கேட்டிருந்தேன் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு நாங்கள் கேட்டிருந்தோம். அதுவும் வந்து அரசாங்கமும் வந்து ஹாஸ்பிட்டல்கிட்ட பேசியிருக்காங்க அப்படின்ற தகவலும் எங்களுக்கு வந்துச்சு. அவங்க ஏதாவது ஒத்துழைக்க முடியுமா ஃபைனான்ஷியலாக அப்படின்னு கேட்டதாகவும் எங்களுக்கு தகவல் வந்துச்சு. அப்போது கூட வந்து எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டல் சேர்மன் வந்து இப்போதைக்கு எதுவுமே இல்லைங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த முடிவு சேர்மன் அவர்களோ இந்த ஹாஸ்பிட்டலுடைய நிர்வாகமோ எப்போ எடுத்தாங்கங்கிற விஷயம் எனக்கு கிளாரிட்டி இல்லை. இருந்தாலுமே வந்து எங்களுக்குள்ள இந்த பில்லிங் பிரச்சனை இல்லவே கிடையாது. அப்பாவுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறப்போ கடைசியாக வந்து நான் பில் செட்டில் பண்ணால் தான் வந்து அடுத்த நாள் தான் நான் அதனால தான் அடுத்த நாள் வந்து நான் அனௌன்ஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்ற ஒரு கதை ஒன்று வந்துச்சு. அப்போ எப்போ காலமானாருங்கிற டைமோடு நான் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று வரும் இல்லைங்களா, அதில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நான் அனௌன்ஸ் பண்ண டைம் தான் அந்த சர்டிஃபிகேட்லேயும் இருக்க தான் போகுது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து அவ்வளோ ஒரு கதையை கட்டி முந்திய காலமாயிட்டார், அதுக்கப்புறமா வந்து காசு கட்ட முடியாததுனால ஹாஸ்பிட்டல் வந்து அப்பாவை வந்து விடலை, அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து வைஸ் பிரசிடென்ட், இது தேவையில்லாத பிரச்சனைங்க. எதிர்பார்க்காத ஒரு மறைவு உங்களுக்கும் இருக்குது, மக்கள் அனைவருக்குமே வந்து அப்பா மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க நீங்கள் எல்லோருமே வந்து மக்கள் இருக்கு எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்படி எதிர்பாராத ஒரு மறைவுங்கிறதுனால ஜீர்ணிக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் டைம் தேவை. அதுவும் நாங்கள் ஒரு ஃபேமிலியாக வந்து எங்களுக்கு இதிலேருந்து மீண்டு வர்றதுக்கு வந்து நிறைய டைம் தேவைப்படுது. ஆனால் ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு கதையை அவர் மேலே இருக்கிற அன்பு உங்களுக்கு கோபத்தை வந்து யார் மேலேயாவது காட்டணும் அப்படிங்கிறது எங்களுக்கு புரியுது, அதுவும் புரியுது எனக்கு. இருந்தாலுமே வந்து அப்படி வேண்டாமே, நீங்கள் வருத்தப்படுறதா இருந்துச்சுன்னா, நீங்கள் கிரீஃப் பண்ணுறதா இருந்துச்சுன்னா வேறு வழியே பாருங்க. ஒருத்தரை கஷ்டப்படுத்திட்டு தான் நீங்கள் வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லிக்கணும் அப்படிங்கிறது நல்லா இல்லை. இது நம்ம கலாச்சாரம் கிடையாது. ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சிருங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கா? ஆமாம், மீண்டும் நான் சொல்ல வர்றது என்னென்னா, எல்லாமே உடனே நடந்ததுனால பிளான்ஸ் எதுவுமே ஃபைனல் ஆகலை. இது எனக்கு அன்னைக்கு தோணின ஒரு விஷயம். முந்தான் நேற்று அப்பாவுக்கு ஒன்று கட்டணும், ஒரு மெமோரியல் ஒன்று கட்டணும், ஒரு நினைவு இல்லம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு திடீர்னு வந்துச்சு. அது பிளான் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயமாக பண்ணணும்னு என்னுடைய ஆசை. என் சக்தியால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன், முயற்சி செய்வேன். அது ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் மக்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து வெளியூர்லேருந்து வந்து அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்துக்கிட்டு இருக்காங்க எங்கள் தோட்டத்தில். அவங்களுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு லோக்கல் பஞ்சாயத்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு இவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்ருக்கேன். ஏன்னா பப்ளிக் வராங்க, அவங்க க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டு இது ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குமா அப்படின்ற அவங்களுக்கு ஒரு பயம்.
ஸோ அதனால் அவங்க இப்போதைக்கு டெம்பரரியாக ஒரு ஆக்சஸ் ஒன்று கொடுத்து அவங்கள ஒரு நாலு பேராக வந்து அங்கே போலீஸ்காரங்க ஹெல்ப் பண்ணி அவங்கள எஸ்கார்ட் பண்ணி அப்போ அவங்க பார்த்துட்டு அவங்க செய்ய வேண்டிய மரியாதைகள்லாம் செஞ்சதுக்கப்புறமா அவங்களுக்கு மறுபடியும் பின்னா வெளியில் கூப்பிட்டு வந்ததுக்கப்புறமா இன்னொரு குரூப்பு போய் பார்த்துட்டு வராங்க. அப்படி இல்லாமல் ஃப்ரீயாக போய் அப்பாவை போய் பார்த்துட்டு யாராவது மரியாதை செலுத்தணும் அப்படின்னு நினச்சா அதுக்கான ஏற்பாடுகள் நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட, லோக்கல் பஞ்சாயத்து போர்டு இவங்கக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கேன். அது முடிஞ்ச உடனே அந்த இன்ஃபர்மேஷனும் அந்த டைமிங் ஏதாவது கொடுப்பாங்க அவங்க பஞ்சாயத்து இல்லைன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட், இவ்வளோ டைமிங்கில் மட்டும் வச்சுக்கோங்க, இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல போகிறாங்க. அதுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸும் ஏதாவது இருக்கணும்னு நினைக்கிறேன். அங்கே பப்ளிக் வராங்கன்னும் போது அவங்களும் பத்திரப்படுத்துறதுக்கு ஒரு சில, ஏன்னா அது வந்து ஒரு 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 ஃபார்ம் லேண்ட், ஒரு வயல்காடு, நிறையா பாம்பு அதெல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கான சேஃப்டி செக்யூரிட்டி எல்லாமே வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கோம். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் நான் விரைவில் நான் கொடுத்துட்றேன். ஒரு ஒரு 1 வீக் 10 டேஸ்க்குள்ளே அந்த எல்லா டிபார்ட்மெண்ட்ஸோடையும் பேசி எல்லாம் கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த டீட்டெயில்ஸும் கொடுத்துட்றேன்.